Hi friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பட்ஜெட் கேட்ஜெட் தமிழ். நான் யாசர். இன்னைக்கு வீடியோல நாம டெக் அப்டேட்ஸ் இன்னைக்கு வீடியோல நாம டெக் அப்டேட்ஸ் 372வது வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பட்ஜெட் கேட்ஜெட் தமிழ். நான் யாசர். இன்னைக்கு வீடியோல டெக் அப்டேட்ஸ் 373வது வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ இந்த 373வது டெக் அப்டேட்ஸ்ல நிறையவே அப்டேட் இருக்கு. ரியல்மியோட 8 ப்ரோல இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இதனோட லான்ச் டேட் வந்திருக்கு. அடுத்து மோட்டோலேருந்து G10 G30 லான்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஓப்போலேருந்து ஓப்போ பேண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில லான்ச்சஸ் பத்தின டீடைல்ஸும் இருக்கு. கூட ஒரு சில சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட இன்னைக்கு வீடியோவை பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் அப்டேட் ரியல்மி வந்து பார்த்துட்டு போயிடலாம். நீங்க ரியல்மி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட 8 பத்தி ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மாதவ் சேதே ஒரு லீக்ஸரா மாறிட்டாரு. அவர் கம்பெனி மொபைலை பத்தி ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு சிலர் ஏண்டா ஒன்னொன்னா கவர் பண்ற, சும்மா இரியண்டா அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சிலர் ஏதோ ஒன்று தெரிஞ்ச டீடைல்ஸ் ஷேர் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்றீங்க. ஸோ என்னாலையும் நம்ம வாய் அடக்க முடியல, பார்த்ததை சொல்லாமல் இருக்க முடியல. அதனால ரியல்மி 8 ப்ரோ பத்தின நியூஸ் இன்னைக்கும் இருக்கு. ரியல்மி 8 ப்ரோ இந்த மொபைல் இன் டிஸ்பிளே கேமரா நான் சொல்லி வச்சிட்டேன். இல்ல இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் எங்கேயாவது தப்பா சொல்லியிருந்தேன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மொபைல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ மூலமா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்க AMOLED டிஸ்பிளே அப்படின்றது இதுல இருந்து கன்ஃபார்ம் ஆகுது. இங்க என்ன ரிஃப்ரெஷ் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை தெரிஞ்சதுன்னா அதையும் நான் உங்களோட அப்டேட் பண்ணிக்கிறேன். கூடிய சீக்கிரமா தெரிஞ்சிடும். அடுத்து இவங்களோட லான்ச் டேட், இங்க லான்ச் டேட் அஃபிஷியல் லான்ச் டேட் கிடையாது. ஒரு லீக்ஸ்டர் கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. இதனோட லான்ச் டேட் வர 25ஆம் தேதி இருக்கும். மார்ச் 25 இந்த மொபைலை லான்ச் பண்ணுவாங்க அப்படின்றத சொன்னது மட்டும் இல்லாம இவங்க ரியல்மில இருந்து அஃபிஷியலா இன்னும் 7 அல்லது 8 நாளைக்குள்ள லான்ச் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நேற்றே ஷேர் பண்ணியிருந்தேன் இந்த மாசத்தோட கடைசியில் இதனோட லான்ச் இருக்கும் அப்படின்றது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த 25ஆம் தேதி அப்படின்றது மாசத்தோட கடைசி தான். எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ 25th இந்த மொபைல் லான்ச் ஆகுது. அடுத்த அப்டேட் போட்லேருந்து போட் ஃபிளாஷ் ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி ஒரு வாட்சை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனோட சேலும் இன்னைக்கு இருந்தது. இதை பற்றி நான் பேசுறதுக்கான ஒரு ரீசன் இருக்கு. ஆமாம், இப்போ நம்ம பார்க்குற ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று ஸ்மார்ட் பேண்டை லான்ச் பண்ணிட்டு ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்கிறாங்க, அல்லது ரவுண்ட் டயல் இல்லாமல் கட்டமாக டயல் இருக்குது. பார்க்குறது ரொம்ப நல்லா இல்லை. ஆனால் இந்த வாட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டயலோட வருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் ஹை கிளாஸ் வாட்சாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தோன்னு தோணுச்சு. அது போக இதில் 1.3 இன்ச்சஸ்க்கான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நம்ம ஸ்மார்ட் வாட்ச்ல என்னென்ன எதிர்பார்ப்போம் எல்லா ஃபீச்சருமே இருக்கு. இங்க ஹார்ட் ரேட் மானிட்டர் இருக்கு, FPO2 சென்சார் இருக்கு, IP68 வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்கு, 10 ஸ்போர்ட்ஸ் மானிட்டரிங் மோட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே கொடுத்திருந்தாலும் இதனோட பிரைஸும் ரொம்ப ரீசனபிளா இருந்தது. இங்க இந்த வாட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுல் டச் வாட்ச். அது மட்டும் இல்லாமல் நம்மளால வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இதனோட லான்ச் வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த வாட்சை 2500 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இங்க ஓவராலா ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்கும்போது ரொம்ப நல்ல வாட்சா இருக்கு. ஒருவேளை நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாட்சை எடுக்கலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அடுத்த அப்டேட் மோட்டோலேருந்து G10 G30 லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மொபைல்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க. இங்க இந்த மோட்டோவோட G10 அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.5 இன்ச்சஸ்க்கான HD+ டிஸ்பிளே, Snapdragon 460 அப்படின்ற ப்ராசஸர், 48 MP குவாட் கேமரா செட்டப்போட கொண்டு வந்திருக்காங்க. இந்த கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட GM1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாம்சங்கோட ஃபர்ஸ்ட் லான்ச் ஆன அந்த கேமராவோட தான் இந்த மொபைலை கொண்டு வந்திருக்காங்க. அது போக இங்க 6000 mAh பேட்டரி 20 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைலை கொண்டு வராங்க. இந்த மொபைலோட பேஸ் வேரியண்டோட பிரைஸ் 10,000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ 10,000 ரூபாய்க்கு ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை, ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. இங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு, ஒரு நல்ல டிஸ்பிளே இருக்கு, கொஞ்சம் கேமராவும் ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. மோட்டோக்கு இது பரவாயில்லப்பா அப்படின்னு இருந்தது. அது போக மோட்டோவோட G30 இந்த மொபைல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல 6.5 இன்ச்சஸ்க்கான HD+ டிஸ்பிளே, Snapdragon 662 ப்ராசஸரோட 64 MP கேமரா, 13 MP ஃப்ரண்ட் கேமராவோட 5000 mAh பேட்டரி, 20 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வராங்க. இந்த மொபைலோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்டா 11,000 பிரைஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மொபைலோட இந்த மொபைல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தோணுது. இங்க ப்ராசஸர் பெட்டரா இருக்கு, கேமரா பெட்டரா இருக்கு. ஸோ கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டாலுமே இந்த மொபைல் அதை விட ரொம்ப நல்ல மொபைலா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஒருவேளை மோட்டோ தான் எடுப்பேன், வேற மொபைலை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைலை செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் ஓப்போலேருந்து ஓப்போ பேண்ட் ஸ்டைல் அப்படின்ற அவங்களோட ஸ்மார்ட் ஃபிட்னஸ் ட்ராக்கரை லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த வாட்ச் அப்படி MI ட்ராக்கர் மாதிரி தான் இருக்கு. பார்க்கறதுக்கு பெரிய லுக்ல எந்த சேஞ்சும் இல்லை. அதே மாதிரி இதுலயும் 1.1 இன்ச்சஸ்க்கான AMOLED கலர் டிஸ்பிளே கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. FPO2 சென்சார் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக ஹார்ட் ரேட் மானிட்டர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூடவே 12 ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது போக இங்கே எப்போ மாதிரி வாட்டர் ரெசிஸ்டன்ட்
அசிஸ்டன்ட் இருக்கும், கூடவே அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்குற எல்லா விஷயமும் இருக்கும். காலுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்க்குறது, மெசேஜ் பார்க்குறது, இந்த வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணுறது போல விஷயங்களோட இந்த வாட்சை கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு 100 mAh பேட்டரி கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. 12 நாளைக்கான பேட்டரி லைஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி நான் போட்டோட ஒரு வாட்சை ஷேர் பண்ணேன். அதில் 200 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்களாம். 7 நாளைக்கான பேட்டரி லைஃப் கிடைக்கும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2299 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது போட் வாட்ச் இதை விட பெட்டராக தெரியுது. ஆனால் இந்த ட்ராக்கிங் அக்யூரசி எப்படி இருக்குது அப்படின்றது தான் இங்கே தெரியல. ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. அடுத்த அப்டேட் ஸ்னாப்ட்ராகன்லேருந்து. ஆமாம், ஸ்னாப்ட்ராகன்லேருந்து ஸ்னாப்ட்ராகன் ட்ரிபிள் அப்படின்ற ஒரு ப்ராசரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு 5G ப்ராசர். ஸோ இந்த ப்ராசரை யூஸ் பண்ணாலே அந்த மொபைல் 5G-யாக தான் இருக்கும். அதனால அந்த மொபைலோட ப்ரைஸும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த மொபைல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு அந்த ப்ராசரோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறதுனால மொபைலோட ரேட் இன்னுமே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இப்போ குவால்காம்லேருந்து புதுசாக ஒரு ப்ராசரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆமாம், இது வந்து ஒரு லைட்டர் வெர்ஷன், ஸ்னாப்ட்ராகன் 888 லைட் அப்படின்ற மாதிரி நேமில் இது வரலாம். இது வந்து 5G ப்ராசர் இல்லாமல் 4G ப்ராசராக கொண்டு வர போகிறாங்க. ஸோ 4G ப்ராசர் அப்படின்றதுனால நமக்கு மொபைலோட ப்ரைஸ் இன்னமும் கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே 5G இருக்காது அப்படின்றது முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி ப்ராசரோட, இந்த லைட்டர் வெர்ஷன் ப்ராசரோட கொண்டு வந்தாங்கன்னா அந்த மொபைல் ஒரு 4G மொபைலாக வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரைஸும் கம்மியாக கிடைக்கும். ஹை பர்ஃபார்மன்ஸ் அந்த 4G-யோட நமக்கு ப்ரைஸ் கம்மியாக அந்த மொபைலை கொண்டு வர முடியும். அடுத்த அப்டேட் எம்ஐலேருந்து. இது வரைக்குமே நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 65 வாட்டை பார்த்தோம். அதை தொடர்ந்து 120, அது போக 125 வரைக்கும் பார்த்துட்டோம். ஒரு சில மொபைல்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எம்ஐயோட அடுத்து வரப்போகிற மொபைலில் 200 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சு எம்ஐயோட MI 12 அல்லது MI 12 அல்ட்ரா அல்லது MI 11 அல்ட்ரா ஏதோ ஒரு மொபைல் 200 வாட்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி டிஜிட்டல் சேட் ஸ்டேஷன்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ 200 வாட் அப்படின்றதுனால இங்கே 120 வாட்டை 15 நிமிஷமும் 10 நிமிஷத்துலேயே ஏறிடும். 200 வாட் அப்படின்றது இன்னமும் ஸ்பீடாக ஏறும். எனக்கு தெரிஞ்ச 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மொபைல் சார்ஜ் ஏறிடும். ஸோ இங்கே 3000 mAh பேட்டரி கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, அப்பப்போ சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த அப்டேட் ஐஃபோன்லேருந்து ஐஃபோன் 12 இந்த மொபைலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறாங்களாம். தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறதுனா இங்கே ஐஃபோனோட 12 சைனாவில் மேனுஃபேக்சர் ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் எல்லாமே இந்தியாவில் எடுத்துகிட்டு வர போகிறாங்களாம். இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஐஃபோனோட ஒரு சில மொபைல்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வரிசையில் நமக்கு ஐஃபோன் 12ஐயும் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி ஐஃபோன் தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஃபோனோட ஐஃபோன் 12 இன்னமும் விலை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே இம்போர்ட் பண்ணி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு கஸ்டம் டியூட்டிஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். இங்கே இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுறப்போ அந்த டியூட்டி எல்லாமே கம்மியாகும். ஸோ அதனால ஐஃபோன் 12ஓட ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய மொபைல்ஸை இந்தியாவுக்கு கொண்டு வந்தப்ப, இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்ப எல்லா மொபைலோட ஐஃபோனோட ப்ரைஸ் எல்லாமே கம்மியாச்சு. ஸோ அதன் அடிப்படையில் ஐஃபோன் யாராவது எடுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஐஃபோனோட 12க்கான ப்ரைஸ் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் இன்னைக்கான அப்டேட்ஸ். இன்னைக்கு வீடியோவில் உங்களோட நிறைய அப்டேட்ஸ் ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்ச அப்டேட் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவில் தான் இந்த மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.